ஹாய் என்னோட விவசாயிக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வணக்கம். இன்றைக்கான வீடியோவில் பார்க்க போகிறது கொஞ்சம் த்ரில்லிங்கான வீடியோ தான் பார்க்க போகிறோம். காடு இருக்குது, ஃபாரஸ்ட். அந்த ஃபாரஸ்ட்டில் ஒருத்தர் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்காக போகிறாரு. எக்ஸ்ப்ளோர் பண்ணினே இருக்கும்போது ஒரு பள்ளத்தை பார்க்குறாரு. எக்ஸ்ப்ளோர் பண்ணினே இருக்கும்போது ஒரு சின்னதாக குகை மாதிரி பார்க்குறாரு, அதாவது பள்ளம் மாதிரி. அந்த குகை பார்த்துட்டு முன்னாலே வீடியோ எடுத்துன்னு போகிறார் இவர். அங்கேருந்து ஒரு மெல்லமான ஒரு சத்தம் வருது. வீடியோ போடுறேன், நீங்களே பாருங்க. What? Hello? No. Why is that? No. Hello? What the hell? Bro, I don't care. இவர் முன்னால் போன உடனே அங்கேருந்து சத்தம் வருது. என்னன்னா ஹெல்ப் அப்படின்னு இவர் கொஞ்சம் பதட்டம் ஆகுறாரு. திருப்பியும் கொஞ்சம் முன்னால் போய் பார்த்தா ஹெல்ப்புன்னு தான் சத்தம் வருது. இவர் அங்கேருந்து பயந்து பதட்டத்தில் ஓடிடுறாரு தான் சொல்ல போனோம் அந்த வீடியோவில். ஆனால் எனக்கு தெரிஞ்சு இந்த மாதிரி ஃபாரஸ்ட்கெல்லாம் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு நிறைய பேர் வருவாங்க. அது மூலியமாக ஒருத்தர் வந்து தவறி உள்ளே விழுந்து இருக்கலாம். உள்ளே விழுந்து சாப்பிடாம 2 நாள் கொஞ்சம் வாய்ஸ் மெல்லமாக கூட இருந்திருக்கலாம் எனக்கு தோணுது. அந்த மாதிரி நேரத்தில் வனத்துறைக்கும் இல்லைன்னா ஃபாரஸ்ட்டு டிபார்ட்மெண்ட் ஆளுங்களுக்கும் நீங்கள் தெரிவிச்சுட்டா, நீங்கள் நினைக்கலாம் அது மிருகமாக கூட இருந்திருக்கலாம், இல்லை ஏதாவது அமானுஷமான விஷயம் கூட இருக்கட்டும். ஆனால் ஹெல்ப்புன்னு தான் அங்கே சத்தம் வருது. ஹெல்ப் அப்படின்னு தான் சத்தம் வருது. புரியுதுங்களா? நீங்கள் தெரிவிச்சிங்கன்னா அவங்க வந்து பார்த்துக்கிறாங்க தான் எனக்கு தோணிச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ எந்த மாதிரி தெரியுது? த்ரில்லிங்காக இருக்குதா? என்ன மாதிரி இருக்குன்னு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திக்கிறேன். நான் உங்கள் afridicreation.